இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரட்டை ஒலி. குரட்டை வந்து ஒரு வியாதியா அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குரட்டை வலி விடுறப்ப ஒரு சில மைக்ரோ வினாடிகள் மூளைக்கு போகக்கூடிய ஆக்சிஜனேஷன் கட் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு வியாதி. இதுதான் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா. ஸோ இது யாருக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோஸ் ஹூ ஆர் ஒபீஸ்ட், ரொம்ப உடல் பருமன் அதிகமாக உள்ளவங்க, டயபெட்டிக் பாப்புலேஷன்ஸாக இருக்கிறவங்க, நெக் சர்க்கம்ஃபரன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, கழுத்தோட சுற்றளவு அதிகமாக இருக்கக்கூடியவங்க, பிபி பேஷண்ட்ஸாக இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ குரட்டை விடுறவங்க எல்லாருமே வியாதியா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா அது வந்து ஸ்லீப் அப்னியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ரொம்ப சவுண்டாக குரட்டை விடுறது ஒன்று, ரெண்டாவது மறுநாள் காலையில் ஏந்திரிச்சோன்னா மார்னிங் ஹெட்ஏக்ஸ், மூணாவது வந்து டே டைம் ஸ்லீப்பினஸ், பகலில் வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, கம்ப்யூட்டரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், இல்லை டிரைவிங்கில் போகிறவங்களா இருக்கலாம், திடீர்னு டோஸ் ஆஃப் ஆவாங்க, அவங்களுக்கு தெரியாமே தூங்கி விழுவாங்க. இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ். இது மாத்திரம் இல்லாமல் லேக் ஆஃப் லிபிடோ, செக்ஷுவல் டிசைர் கம்மியாக இருக்கிறது, இது இல்லாமல் லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன், ஞாபக மறதி அதிகமாக இருக்கிறது, பிபி பேஷண்ட்டாக இருப்பாங்க, மாத்திரை 3 நாள் போட்டாலும் பிபி கண்ட்ரோலில் வராது. இந்த மாதிரி அறிகுறிகள் குரட்டையோடு சேர்த்து இருந்துச்சுன்னா அது அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியாவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி சார், இதை எப்படி சார் டயக்னோஸ் பண்ணுறது, இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு வந்து குரட்டை இருக்குது, ப்ளஸ் வந்து நீங்கள் சொல்கிற அந்த சிம்டமில் 2 சிம்டம் இருக்குது. எனக்கு காலையில் வந்து எழுந்திரிச்சோன்னா தூக்கமாக வருது பகல் நேரத்தில், ப்ளஸ் குரட்டை ரொம்ப சவுண்டாக வருது, பிபி கண்ட்ரோலில் இல்லை. எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஸ்லீப் ஸ்டடி அப்படின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. பாலிசோம்னோகிராஃபி அப்படின்னு மெடிசனில் சொல்லுவோம். இரவு நேரத்தில் நமக்கு தலை மூக்கு பகுதியெல்லாம் சேர்ந்து ஒரு அட்டாச்மெண்ட் கொடுத்து நைட்டு அந்த அட்டாச்மெண்ட்டோட தூங்க வேண்டியது இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த அட்டாச்மெண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஸ்டடி பண்ணுவோம். ஸோ ஏஹெச்ஐ அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்னியா ஹைப்போப்னியா இண்டெக்ஸ்னு பேர். அதன் அடிப்படையில் இவங்களுக்கு ஸ்லீப் அப்னியா இருக்குது இல்லை அப்படிங்கிறது தெரிய வரும். இருந்ததுன்னா அதுக்கு 3 கேட்டகரி வச்சுருக்கிறோம், மைல்டு, மாட்ரேட், சிவியர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் இருக்குது. சரி சார், இந்த ஸ்லீப் அப்னியா இருக்குது, நான் ஆனால் வைத்தியம் பண்ணல, என்ன நடக்கும், ஏன் வைத்தியம் பண்ணணும் அப்படின்னா அது ஒரு முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லீப் அப்னியா இருந்து வைத்தியம் பண்ணாமல் விடுற பட்சத்தில் அவங்களுக்கு நாளடைவில் மெட்டபாலிக் டிசீசஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுகர், ப்ரெஷர், ஹார்ட் டிசீஸ், ஸ்ட்ரோக்ஸ் வர்றதுக்கு, மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. இது இல்லாமல் டிப்ரெஷன், மைண்டு வந்து சுத்தமாக வந்து மங்கி போகிறதுக்கு, ஞாபக மறதி பர்மனெண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஸ்லீப் அப்னியா இருந்ததுன்னா கண்டிப்பாக வைத்தியம் பண்ணணும். சரி சார், எப்படி சார் அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த கேட்டகரியை பொறுத்து இதுக்கு மாத்திரை மருந்து கிடையாது. ட்ரீட்மெண்ட் வந்து மெக்கானிக்கல் வேல தான் ட்ரீட் பண்ணி ஆகணும். ஒன்று வந்து சிபேப் அப்படின்னு சொல்லுவோம், கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷின் இருக்கும். அது மூலயமா மூக்கில் வந்து ஒரு டியூப் அட்டாச் பண்ணி நைட்டு நம்ம தூங்குறப்ப கண்டினியூஸாக நம்ம ஆக்சிஜனை வந்து அது பாசிட்டிவாக உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெஷரைஸ்டாக கொடுத்துட்டே இருக்கும். ஸோ தட் இந்த ஸ்லீப் அப்னியாலேருந்து ரிலீவ் ஆக முடியும். இது ஒரு மெத்தட். இது இல்லாமல் அனதர் மெத்தட் கால்டு மேட்ஸ்ன்னு பேர், மேண்டிபுலர் அட்ஜஸ்ட்மெண்ட் டிவைசஸ். நம்மளுடைய தாடையோட கீழ் பகுதியை இழுத்து வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு கிளிப் மாதிரி இருக்கும். அதை போட்டுட்டு தூங்குற பட்சத்தில் இந்த ஸ்லீப் அப்னியா வராது. இன்னும் சிவியராக இருக்குது, வெயிட் 100 கிலோவுக்கு மேலே இருக்காங்க, அவங்களுக்கு சர்ஜிக்கல் ஆப்ரேஷன்ஸ் பண்ணி அதை சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்லீப் அப்னியா இருந்தால் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு இமீடியட்டாக ஸ்லீப் ஸ்டடி பண்ணிக்கோங்க. லீட் எ ஹெல்தி அண்ட் ஹாப்பி லைஃப்.